ஆர்த்தி பாத்தீங்களா மாதாஜி? எதுமா? ஆர்த்தி இது பாத்துட்டேன் மாதாஜி. கரெக்ட், தேங்க்யூ சோ மச். கங்கா ஆர்த்தி அப்படியே ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா ஆமா ஆமா. மேசிவ் ஆக்சுவலி. செம்ம விஷுவல் ட்ரீட். சொன்ன உடனே ஸ்ட்ரைக் ஆச்சு. ஸோ அதனால போயிட்டு செம்ம டயர்டு வேற அன்னைக்கு. அப்படியே உட்காந்து இதுல. ஆமா ஆமா. 6 தானே சொல்றீங்க கங்காவையும்? ஆமா ஆமா, கங்கை கரையில. கரையில கங்கா ஸ்நானமும் அடிச்சோம் 1/2 மணி நேரம். I think I should take guidance from Radhikama. My I'm husband is very going. water bird man. நான் ஒண்டிதான் தண்ணியில போயிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் அலறிட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் படுங்கிடுச்சு அவங்களுக்கு. நான் கம்ஃபர்டபுளா தண்ணியை போட்டு அடி நடிச்சேன். அது என்ன டிஃபரன்ஸ் அப்புறமா தான் புரிஞ்சுச்சு. நான் அப்படியே ஃபுல் சுடிதார்ல இறங்கிட்டேன். இவங்க எல்லாம் ஷார்ட்ஸ் டிஷர்ட் எல்லாம் இறங்கினாங்க. இன்னும் சில்லு தூக்கிச்சு பயங்கரமா. நான் கொஞ்சமாவது ஸோ ஐ வில் சஜஸ்ட் கங்கையில இறங்கச்சு. அட்லீஸ்ட் என்னோட ஒப்பீனியன் வந்து அப்படியே இறங்குறது தான் பெஸ்ட். என்ன ட்ரெஸ்ல இருக்கோமோ ஃபுல்லா. Okay, I think I'll give this guidance to my husband. Next week he's going to Kashi. Yeah, tell him to be very good, very good. My other girls எல்லாம் full shorts, thin t-shirt எல்லாம் போனாங்க. பிச்சிச்சு அவங்களுக்கு தண்ணிக்குள்ள. Okay. அதனாலயா இல்லன்னு தெரியல, பட் I was comfortable. half an hour இருந்தேன் தண்ணிக்குள்ள. Great ma, great. பகவான் எல்லா அருளும் உங்களுக்கு பிடியட்டும். This is the age you have to go and come everywhere. அதுக்கு அப்புறம் முடியாது இல்லையா? ஆமா. என்ன எனக்கு தெரியல, எனக்கு அந்த பிராப்தம் எப்ப கிடைக்கும்னு தெரியாது. எல்லாரும் நீங்க எல்லாம் போய் வந்ததுல நானும் கங்கா ஸ்நானம் பண்ண. காசி வந்து ஐ திங்க் டோட்டலி இந்த குரூப் பிளெஸிங் தான் மேம். இல்லைன்னா சான்ஸே இல்லை. லேட் ஆயிட்டு லேண்ட் ஆனதுக்கும் கார் எடுத்து போவே முடியல. கடைசியில லாஸ்ட் ஆப்ஷன் மெட்ரோ எடுத்துட்டோம். சூட்கேஸ் இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே ஃபுல் லக்கேஜோடயே காசி கிளம்பிட்டோம். அப்புறம் காசியில போயிட்டு ஆக்சிஸ் பேங்க்ல எல்லாம் செக்கிங் லக்கேஜ். அந்த மாதிரி பண்ணோம் கடைசியில. வெரி நைஸ். சோ தேங்க்ஸ் டு ஆல் தி டிவோட்டீஸ். எப்படியாவது போவீங்க மாதாஜி நீங்க, இல்லனா அது டோட்டலி சான்ஸே இல்ல அந்த ரிலேட்டிவ். ஓகே ராதிகா மாதாஜி கங்கா ஹாட் கட்டிங்களா? அதான் சொன்னாங்க. ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா பண்ணிட்டாங்க சொன்னாங்க. எல்லா இடமும் செம்ம சொபிஸ்டிகேட்டட், ரொம்ப நல்லா பண்ணிருந்தாங்க. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி போவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜியோட நாங்க போவோம். போயிட்டு வந்து புண்ணியம் எடுத்துக்கணும். இனிமே எங்க ஏஜுக்கு எல்லாம் போறது கொஞ்சம் கஷ்டமான நேரம். எனக்கு ஏஜ் எல்லாம் ஒரு கிரைட்டீரியா கிடையாது மாதாஜி. பிராப்தம் இருக்கா அதுதான் மெயின் இல்லையா? சோ ஏஜ் வந்து ஒரு அடிஷனல் ஃபேக்டர் நமக்கு. பட் எந்த ஏஜ்லயுமே போறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. we have to pass through, அவ்வளவுதான். பகவான் நினைச்சுக்க வேண்டியதுதான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுஷுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவ ச पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். பிரபுபாதா பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे
निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 8வது பதத்தை பார்க்க போகின்றோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு யார் வாசிக்கிறது? கீதா மாதாஜி வாசிங்க. ஏஷஹி அஷே சத்வானாம் ஆத்மாம்ச பரமாத்மனஹ ஆத்யோ அவதாரோ யத்ரஷௌ பூதக்ரமோ விபாவயத் யதே. हरे कृष्णा. येषा हि अशेष तत्त्वोत्तमात्मं स परमात्मनः यो वदारो यत्र सौ பூதக்ரமோ விபவ்யதே. ஏஷா இந்த இகி நிச்சயமாக அசேஷா எண்ணற்ற தத்வானாம் ஜீவராத்திகள் ஆத்மா ஆத்மா அமுச அமுசம் பரம ஆத்மனா ஆதியா முதல் அவதார அவதாரம் எத்ரா அதன் பிறகு அசவ் அவ்வெல்லா பூதா கிராமா மொத்த கிருஷிகள் விபவியத்தே அபிவிருத்தி அடைகின்றன. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷனின் பிரபண்டமான பிரபஞ்ச ரூபம் தன் பரமாத்மாவின் முதல் அவதாரம் அம்சமும் ஆகும். அவர் எண்ணற்ற ஜீவராசிகளை கண்ட ஆத்மாகவே இருக்கிறார். இவ்வாறு விருத்தடையும் மொத்த சிருஷ்டியும் கூட அவரில் தான் ஓய்வெடுக்கிறது. பொருளுரை. பரமபுருஷர் தம்மை சுய அம்சங்கள் மற்றும் பிரிக்கப்பட்ட மிக சிறிய அம்சங்கள் என இருவிதமாக விரிவடை செய்து கொள்கிறார். சுய அம்சங்கள் விஷ்ணு தத்துவங்கள் என்றும் பிரிக்கப்பட்ட அம்சங்கள் ஜீவ தத்துவங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஜீவராசிகள் மிக சிறியவனாக இருப்பதால் சில சமயங்களில் அவர்கள் பகவானின் நடுதர சக்தி என்று விவரிக்கப்படுகின்றனர். ஆனால் யோகிகளோ ஜீவராசிகளும் பரமாத்மாவும் ஒன்றே என கருதுகின்றனர். இது ஒரு சிறிய விவாதத்திற்குரிய விஷயமாகும். எப்படி பார்த்தாலும் படைக்கப்பட்ட அனைத்துமே பகவானின் பிரபஞ்ச ரூபம் மீதுதான் ஓய்வெடுக்கின்றன. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது என்றால், அதாவது அனைத்தும் ஓய்வெடுக்கக்கூடிய ஸ்தலம் எது என்பதை இந்த இடத்துல விராட் ரூபத்தின் மீதுதான் அனைத்துமே ஓய்வு இல்லையா? ஏஷஹி அஷே சத்வானாம் ஆத்மாம்ச பரமாத்மனஹ ஆத்யோ அவதார யத்ரௌஷு பூதக்ரமோ விபாவத்யதே. அதாவது ஏஷக இந்த ஹி நிச்சயமாக
அசௌ எண்ணற்ற சத்வானாம் ஜீவராசிகள் ஆத்மா ஆத்மஹ ஆத்மா அம்ச அம்சம் பரம ஆத்மனக பரமாத்மாவின் ஆத்ய முதல் அவதாரக அவதாரம் ஏத்திர அதன் பிறகு அசௌ அவ்வெல்லா பூதக்கிரம மொத்த சிருஷ்டிகள் விபவத்யதே அதாவது அபிவிருத்தி அடைகின்றன, அதாவது எவ்வாறு விரிவங்கங்களாக ஆகின்றன என்பதை பற்றி இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். சோ பரமபுருஷருடைய பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்ச ரூபம், அதாவது விராட் ரூபம் தான் பரமாத்மாவின் முதல் அவதாரமும் அம்சமும் ஆகும். அதுதான் வந்து இந்த பிரபஞ்சம் தோற்றமே வந்து பகவானுடைய முதல் அவதாரம் மற்றும் வந்து அம்சமுமாக கருதப்படுகின்றது. இந்த பிரபஞ்ச தோற்றம் தான் நாம பகவானுடைய விராட் ரூபம் என்றும் கருதுகின்றோம் இல்லையா? சோ அதுதான் முந்தைய விளக்கங்கள் எல்லாமே வந்து பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகாக விவரித்திருக்கின்றார். அவர் எண்ணற்ற ஜீவராசிகளை கொண்ட ஆத்மாவாக இருக்கின்றார். அவர் பரமாத்மா. அவர்களுடைய வீரியத்திலிருந்து விதைகளாக தோன்றக்கூடிய நாம் எல்லாருமே வந்து நித்தியமானவர்கள், பிறப்பற்றவர்கள். சோ எந்த ஆத்மா புதியது பழையது எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல புதுசா ஒரு ஆத்மா உருவாகிறதும் கிடையாது. எல்லாம் பழையவராக இருக்கக்கூடிய அவரிலிருந்து தோன்றிய பழமையான ஆத்மாக்கள் தான் நாம எல்லாருமே. சோ இவ்வாறு நாம் எண்ணற்ற பிறவிகளையும் இந்த பிரபஞ்சத்தில் நாம எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். இவ்வாறு விருதியடையும் மொத்த சிருஷ்டியும் கூட அவரில் தான் ஓய்வெடுக்கின்றது இல்லையா? ஓய்வு பெற வேண்டிய காலங்களிலும் வந்து ஓய்வெடுக்கின்றது. மேலும் அந்த பொசிஷனிங் இல்லையா, எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கின்றது. இப்போ பூமியும் ஒரு நிலையில் இருக்கின்றது, எல்லா கிரக அமைப்புகளும் வந்து ஒவ்வொரு நிலையில் இருக்கின்றது. சோ அந்த 14 லோகங்களுக்கு குறித்தான அனைத்து கிரகங்களுமே அந்தந்த நிலையில் இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது இல்லையா? அவை அனைத்தும் பகவானின் அந்த விராட் ரூபத்தில் தான் வந்து அதாவது இருக்கின்றது, தங்கி இருக்கின்றது என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். பரமபுருஷர் தம்மை சுய அம்சங்கள் சுவாம்சா அப்படின்றதையும் நாம் நேத்து கோலோக சாட்லயும் ஒரு வாட்டி பார்த்திருக்கோம் இல்லையா? மற்றும் பிரிக்கப்பட்ட சிறிய அம்சங்கள் என இருவித விரிவடைய செய்து கொள்கின்றார். அவருடைய சுய அம்சங்கள் வேறு, நாம் எல்லாம் அவரிடந்து பிரிந்து வந்த அம்சங்கள். இது வந்து ஜட சக்திகளோடு கலந்து நாம வந்து இந்த பௌதிக இயற்கையில வந்து நாம சில காலம் வாழ்ந்து நம்ம மறைந்து மீண்டும் பிறவி எடுக்கிறதுக்கான அந்த மார்க்கத்தில் எப்பொழுதுமே நாம சுற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். சுய அம்சங்கள் வந்து விஷ்ணு தத்துவங்கள் என்றும் இல்லையா? சுய அம்சங்கள் எல்லாமே வந்து அதாவது சக்தி இதுல இருந்து வரக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு தத்துவங்கள் என்றும், பிரிக்கப்பட்ட அம்சங்கள் எல்லாமே நாம் எல்லாருமே ஜீவ தத்துவங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஜீவராசிகள் மிக சிறியவையாக இருப்பதால் இல்லையா, அணு ஆத்மாவை விட இன்னும் சிறியதுதான் நம்முடைய ஆத்மா. சில சமயங்கள் அவர்கள் பகவானின் நடுத்தர சக்தியும் என்று விவரிக்கப்படுகின்றனர். ஏன்னா நாம ஒன்று வைகுண்ட கோலோகத்திற்கு செல்வதற்கான அந்த மார்க்கத்தையும் நாம் எடுத்து செல்ல முடியும். நம்முடைய புத்தியையும் எல்லாவற்றையும் பகவான் மீது நாம நிலை கொண்டால், மேலும் அந்த பாதையை அதாவது பக்தி பாதையை ஏற்றுக்கொண்டு நாம முன்னேறி சென்றால் பக்குவம் அடையக்கூடிய நிலை வரும்பொழுது நாம அந்த தெய்வீக நிலையை அடைகின்றோம். இந்த பரமாத்மா அவரோட இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து இந்த ஜீவாத்மா வந்து செல்கின்றது, இந்த குவாலிட்டி இல்லையா? ஆனால் ஆற்றலினுடைய அளவில வந்து நாம எப்பொழுதுமே பரமாத்மாவோட ஒப்பிடவே முடியாது. அனைத்தையுமே படைத்த பகவான் அவருடைய ஆற்றலுடைய அளவை நம்மளால அதாவது அளவிடவே முடியாது. நாம் எல்லாருமே ஒரு நெருப்பில் இருக்கக்கூடிய ஒரு தீப்பொறி கூட இன்னும் சிறியதானவர்கள். சோ அப்படிப்பட்ட நிலைதான் நாம இருக்கக்கூடியது. சோ அதாவது அந்த தீப்பொறி வந்து சட்டுன்னு வரும், மீண்டும் மறையும் இல்லையா? அதே போலதான் இந்த பிரபஞ்சத்தில் நாம இந்த பௌதீக உடலை ஏற்று நாம இந்த ஆத்மா இந்த உடலில் வந்து உரைகின்றது. மேலும் மரணம் அடையும் பொழுது நாம எல்லாருமே வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்று விடுகின்றோம். மீண்டும் வந்து பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். அது போல ஒரு நித்தியமற்ற அதாவது டெம்பரவரியான ஒரு சூழ்நிலையில தான் நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆத்மா நித்தியமானது, ஆனால் இந்த உடல் வந்து அழியக்கூடிய ஒன்று. சோ பகவானின் நடுத்தர சக்தி இல்லை என்றால் நாம இழிவான இந்த கீழ் உலகங்களுக்கு நிரந்தரமாக தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஆனால் யோகிகள் ஜீவராசிகளும் பரமாத்மாவை ஒன்றென கருதுகின்றனர். ஏனென்றால் நித்திய தன்மையில் வந்து ஒன்று என்பது நாம எல்லாருமே ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு கருத்து தான். ஆனால் குவான்டிட்டி அளவிட முடியாத அதாவது ஆற்றலில் வந்து நாம பகவானோட என்றைக்குமே ஒப்பானவர்கள் கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சிறிய விவாதத்திற்குரிய விஷயமாகும். எப்படி பார்த்தாலும் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் வந்து பகவானுடைய விராட் ரூபத்தினுடைய சொரூபமாக வந்து கருதப்படுகின்றது. மேலும் அனைத்து
அனைத்துமே வந்து இந்த பிரபஞ்சமே வந்து அந்த விராட் ரூபத்தின் தான் வந்து நிலை கொள்கின்றது, ஓய்வெடுக்கின்றது இல்லையா? ஆக்டிவா இருக்கும் பொழுதும் சரி, செயலாற்றி கொண்டு இருக்கும் பொழுதும் சரி, அதாவது செயல் அற்ற தன்மையில் இருக்கும் பொழுதும் வந்து பகவானுக்குள்ளேயே சென்று இது உரைகின்றது. மீண்டும் படைக்கும் பொழுது எல்லாமே வந்து இந்த விராட் ரூபத்தின் மீது தான் வந்து தங்குகின்றது. நாம் எல்லாருமே இப்ப விராட் ரூபத்தின் மீது தான் நிலை கொண்டிருக்கின்றோம். 9th ஸ்லோகம். பத்மா மாதாஜி நீங்க வாசிக்கலாம். சாத்யாத்மஹ சாதி தைவஷ சாதிபூத இதி த்ரிதா விராட் பிராணோ தசவித ஏகதா ஹிருதயேச்சனஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாதி ஆத்ம சாதி தைவச்ச சாதி பூத இதி த்ரிஜா விராட் பிராணோ தச வித ஏகதா ஹிருதயேனச்ச ச அத்தியாத்ம எல்லா புலன்களுடனும் கூடிய உடலும் மனதும் ச ஆதி தெய்வ மற்றும் புலன்களை ஆளும் தேவர்கள் ச மேலும் ச ஆதிபூத தற்போதைய கருத்து இனி இவ்வாறாக திரிதா மூன்று விராட் பிரம்மாண்டமான பிராண இயக்கும் சக்தி தச வித 10 வகையான ஏகதா ஒன்று மட்டும் திரையேன உயிர் வாழும் சக்தி ச கூட. மொழிபெயர்ப்பு. பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபமானவர் 3, 10 மற்றும் 1 என்று வர்ணிக்கப்படுகிறார். அவர் உடல், மனம் மற்றும் புலன்கள் என 3ஆகவும் எல்லா அசைவுகளையும் இயக்கும் 10 வகையான சக்தி வாய்ந்த உயிர் சக்திகள் என 10ஆகவும் மேலும் உயிர் சக்தி உற்பத்தி செய்யப்படும் ஒரு இதயம் என 1ஆகவும் இருக்கிறார். பொருளுரை. 8 மூலப் பொருட்களான நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி மற்றும் பொய் அகங்காரம் ஆகியவை பகவானின் தாழ்ந்த சக்தியிலிருந்து உண்டானவை என்றும் இத்தாழ்ந்த சக்தியை உபயோகப்படுத்தும் ஜீவராசிகள் ஆதியில் பகவானின் அந்தரங்க சக்தியாகிய உயர் சக்தியை சேர்ந்தவர்கள் என்றும் பகவத்கீதையில் 7.45 குறிப்பிடப்பட்டுள்ளது. 8 தாழ்ந்த சக்திகள் ஸ்தூலமான முறையிலும் சூட்சுமமான முறையிலும் செயல்படுகின்றன. ஆனால் உயர் சக்தியோ முக்கியமான உற்பத்தி சக்தியாக செயல்படுகிறது. இது மனித உடலிலேயே அனுபவித்து அறியப்படுகிறது. மண் முதலான ஸ்தூல மூலப்பொருட்களான ஸ்தூல உடல் ஒரு மேல் சட்டையை போன்றதாகும். ஆனால் சூட்சுமமான மனதும் பொய் அகங்காரமும் உடலின் உடைகளைப் போல் செயல்படுகின்றன. உடலின் அசைவுகள் முதலில் இதயத்திலிருந்துதான் உற்பத்தியாகின்றன. உடலின் எல்லா செயல்களும் அதற்குள் உள்ள 10 வகையான காற்றுகளால் சக்தி அளிக்கப்பட்டு புலன்களால் நிறைவேற்றப்படுகின்றன. 10 வகையான காற்றுகள் பின்வருமாறு விவரிக்கப்படுகின்றன. சுவாசத்தின் பொழுது நாசித்துவாரங்களின் வழியாக செல்லும் முக்கியமான காற்று பிராணவாயு என்று அழைக்கப்படுகிறது. மலத்துவாரத்தின் வழியாக உடலிலிருந்து வெளியேற்றப்படும் காற்று அபானவாயு என்று அழைக்கப்படுகிறது. வயிற்றினுள் உணவை ஒழுங்குபடுத்துவதும் சில சமயங்களில் ஏப்பமாக ஒலி எழுப்புவதுமான காற்று சமானவாயு என்று அழைக்கப்படுகிறது. தொண்டையின் வழியாக செல்வதும் எது நின்றுவிட்டால் மூச்சு திணறடிக்கிறதோ அந்த காற்று உதானவாயு என்று அழைக்கப்படுகிறது. உடல் முழுவதிலும் சுழலும் மொத்த காற்று யானவாயு என்று அழைக்கப்படுகிறது. இவ்5 காற்றுகளையும் விட இன்னும் சூட்சுமமான காற்றுகளும் உள்ளன. கண்கள், வாய் முதலியவற்றை திறப்பதற்கு உதவும் காற்று நாகவாயு என்று அழைக்கப்படுகிறது. பசியை அதிகரிக்க செய்யும் காற்று கிருகர வாயு என்று அழைக்கப்படுகிறது. சுருங்குவதற்கு உதவும் காற்று கூர்ம வாயு என்று அழைக்கப்படுகிறது. கொட்டாவி விடுவதன் மூலமாக உறக்கத்தின் கடுமையை தணிக்க உதவும் காற்று தேவதத்த வாயு என்று அழைக்கப்படுகிறது. ஜீவனாதாரத்திற்கு உதவும் காற்று தனஞ்சய வாயு என்று அழைக்கப்படுகிறது. இவ்வெல்லா காற்றுகளும் ஒன்று மட்டுமேயான இதய மத்தியில் இருந்து உற்பத்தியாகின்றன. மத்திய சக்தியான இது
உடலில் உள்ள ஆத்மாவுடன் பரமாத்மாவாக அமர்ந்திருப்பவரும் ஜீவராசிகளுக்கு வழிகாட்டியாக இருப்பவருமான பகவானின் உயர் சக்தியாகும். இது பகவத்கீதையில் 15.15 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த சம்ருதிர் ஞானம் அபோகனம் ச வேதஸ்ச சர்வைர் அகம் ஏவ வைத்யோ வேதாந்த வேத வித் ஏவ சாகம். மத்திய சக்தியானது ஜீவராசிகளின் இதயத்தில் அமர்ந்திருப்பவரும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் நினைவு கூறவும் மறக்கவும் உதவி செய்பவருமான பகவானால் இதயத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. பகவானுக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதை மறந்ததினால்தான் ஆத்மா பந்தப்பட்ட நிலைக்கு உள்ளாகிறான். பகவானை மறந்துவிட விரும்புபவனுக்கு ஒவ்வொரு பிறவியிலும் பகவான் மறதியை அழைக்கிறார். ஆனால் பகவத் பக்தர்களின் சகவாசத்தின் மூலமாக அவரை நினைவு கூர்பவர்களுக்கு தம்மை பற்றிய இன்னும் அதிகமான ஞாபகத்தை அளிக்கிறார். இவ்வாறாக பந்தப்பட்ட ஆத்மாவால் இறுதியில் பரமபதத்தை சென்றடைய முடியும். பகவானால் உதவி செய்யப்படும் இம்முறையானது பகவத்கீதையில் 10.10 பின்வருமாறு விவரிக்கப்படுகிறதாம். தேஷாம் சதத யுக்தானாம் வஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. புத்தியோகம் எனப்படும் பக்தி தொண்டு முறையினால் மட்டுமே ஒருவரை பந்தப்பட்ட நிலையிலிருந்து உயர்த்த முடியும். ஜீவராசியின் பந்தப்பட்ட நிலையானது மிக பெரியதொரு இயந்திரத்தின் அடியில் ஒரு மனிதன் சிக்கிக் கொண்டிருப்பதை போன்றதாகும். மன கற்பனையாளர்களால் பற்பல பிறவிகளுக்கு பிறகுதான் புத்தியோக நிலையை அடைய முடியும். ஆனால் மனதை விட மேல் நிலையில் உள்ள புத்தியின் படித்தரத்திலிருந்து துவங்கும் புத்திசாலி தன்னுணர்வில் வேகமாக முன்னேறுகிறான். புத்தியோக முறையானது எந்த சமயத்திலும் சீரழிவை பற்றிய பயத்தையோ வீழ்ச்சியை பற்றிய பயத்தையோ உண்டாக்கவில்லை என்பதால் இதுதான் தன்னுணர்விற்கு உத்தரவாதம் அளிக்கும் வழியாகும். இது பகவத்கீதையில் 2.40 உறுதி செய்யப்பட்டுள்ளது. சர்வேதாஸ்வதர உபனிஷத்தம் குறிப்பிடுவது போல் ஒரு மரத்தில் அமர்ந்துள்ள இரு பறவைகள் ஆத்மாவும் பரமாத்மாவும் ஆகும் என்பதை மன கற்பனையாளர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. தனிப்பட்ட ஆத்மா மரத்தில் உள்ள கனிகளை உண்கிறது. ஆனால் மற்ற பறவையோ பழங்களை உண்ணாமல் அவற்றை உண்பதில் ஈடுபட்டுள்ள பறவையின் செயல்களுக்கு ஒரு சாட்சியாக மட்டுமே இருக்கிறது. சாட்சி பறவை எவ்வித பற்றும் இல்லாமல் உண்ணும் பறவை அதன் கருமங்களை செய்ய உதவுகிறது. ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் அல்லது பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையிலுள்ள இவ்வேறுபாட்டை புரிந்து கொள்ள முடியாதவன் பிரபஞ்ச இயந்திரத்தில் இன்னமும் சிக்கிக் கொண்டிருக்கிறான் என்பது நிச்சயம். இவ்வாறாக இவன் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டிய நாளுக்காக இன்னும் காத்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பெரிய ஸ்லோகம். சாத்யாத்மக அதாவது ஆத்யாத்மம் என்பதுதான் அது. சாத்யாத்மக சாதி தெய்வச சாதி பூதக இது த்ரிதா விராட் பிராணோ தசவித ஏகதா ஹிருதயேனச்ச. அதாவது 3, 10, 1. ஸோ ஆல்ரெடி முன்ன கூட நம்ம அந்த 3ஐயும் பற்றியும் படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி அதாவது ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். ஸோ பௌதிகம் என்பது இந்த உடலோட சம்பந்தம் இல்லையா? அதாவது ஆத்தியாத்மிகம் என்பது நம்ம மனசோட சம்பந்தம் மற்றும் இந்த புலன்கள் இந்த உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய தன்மை. ஸோ இது எல்லாமே இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் ஆத்தியாத்மிகம். ஆதி தெய்வீகம் என்பது நம்மளுக்கும் அதாவது தேவர்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இல்லையா? நாம் இந்த பௌதிக இயற்கையில் ஆற்றக்கூடிய காரியங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அந்த தேவர்களும் அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வரங்கள், இவை அனைத்துமே ஆதி தெய்வீகம்.
ஸோ மேலும் ஆதி பௌதிகம் என்பது நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவர்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். ஸோ இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதனுடைய விளைவுகள் எல்லாமே எதன் அடிப்படையிலிருந்து ஏற்படுகின்றது இல்லையா? ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய மனது, உயிர் இல்லையா, உடல், இந்த மாதிரி புலன்களுடைய செயல்களால் தான் இவை அனைத்துமே ஏற்படுகின்றது. அதை தான் வந்து இந்த இடத்துல 3 என்று சொல்லப்பட்டிருக்கு. 10 என்பது அதாவது 10 பொருட்கள், மூலப்பொருட்கள். அதுல வந்து நம்ம 8 ஜடசக்திகளும் வந்து கலந்திருக்கின்றது. அதை பத்தி தான் நாம் இந்த இடத்துல படிக்க போறோம். சா ஆத்யாத்மா, எல்லா புலன்களுடன் கூடிய உடலும் மனதும், சா ஆதி தெய்வம் மற்றும் புலன்களை ஆளும் தேவர்கள், நம்மளை எல்லாருமே ஆள்பவர்கள் இல்லையா? சோ ஆள்பவர்கள் தேவர்கள். சா மேலும் சா ஆதிபூதா, தற்போதைய கருத்து. இது இவ்வாறாக, அதாவது நம்ம சுற்றுச்சூழ்நிலைக்கேற்றவாறு நாம வந்து எல்லோரிடத்திலும் எவ்வாறு வந்து நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை வச்சிருக்கோமோ அது ஆதிபூதத்தை வந்து சொல்கின்றது. த்ரிதா 3, விராட் பிரம்மாண்டமான, பிராணா இயக்கும் சக்தி, தசவித 10 வகையான வாயுக்கள். அதை முந்தைய ஸ்லோகத்திலே நம்ம பார்த்தோம். அது இன்னும் டீட்டெயிலா அது என்னென்ன வாயுகள் என்று சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த வாயுகள்லாம் நம் உடல்ல எந்தெந்த பகுதியில இருக்கு இல்லையா? ஒரு சில வாயு சுவாசம், ஒரு சில வாயு வந்து நம்ம வயிற்றிலிருந்து உணவு ஜீரணமாகறதுல இருந்து வெளியே வரக்கூடிய வாயு, ஒரு சிலது நம்ம அதாவது மல துவாரம் வழியா வரக்கூடிய வாயு, ஒரு சிலது வந்து அதாவது இடுப்புக்கு மேல இருக்கக்கூடிய, ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய வாயு. இப்படி 5 விதமான வாயுக்கள் வந்து பேஸ். அதுக்கப்புறம் சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய வாயுக்களின் பற்றியும், இது ஸ்தூலமா நம்மளால வந்து உணரக்கூடியது இல்லையா? நம்ம கொட்டாவி விடும்போதும் வரும், அடுத்து வந்து மலத்வாரம் வளர்ந்தும் வரும், சுவாசமும் நம்ம பிராணத்தை வந்து நம்மளால மூச்சு விடுறது நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? உள் சுவாசம் நாம எடுக்கிறோம், வெளி சுவாசமும் நாம செயல்படுகின்றோம். இதெல்லாமே ஸ்தூலமாக நம்ம காணக்கூடிய வாயுக்கள், இந்த 5 வாயுக்கள். ஆனா சூக்ஷ்மமான முறையில் வந்து இயங்கக்கூடிய வாயுக்களும் 5 என்பதை அதாவது 7th ஸ்லோகத்துல நாம படிச்சிருக்கோம். அதே அந்த வாயுக்களை பற்றியும் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. சோ ஏகதா ஒன்று மட்டும், ஒன்று என்பது இந்த இடத்துல மனதை குறிக்கின்றது. ஹிருதயேன அதாவது உயிர் வாழும் சக்தி, சா கூட அங்கதான் பகவானுடைய அவரும் வந்து அங்கிருந்த இடத்துலதான் உட்புகுந்திருக்கின்றார் பரமாத்மாவாக என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அங்க இருக்கக்கூடிய ஜீவாத்மாவுக்குள்ள பகவான் வந்து உட்புகுந்திருக்கிறார். சோ பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்ச ரூபமானவர் இல்லையா? இந்த விராட் ரூபத்தினுடைய சொரூபத்துல இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் 3, 10 மற்றும் 1 என்று வர்ணிக்கப்படுகின்றார். சோ இந்தந்த நிலைகளையுமே நாம பரமாத்மாவை வந்து உணர வேண்டும் என்பதை இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உடல், மனம் மற்றும் புலன்கள் என 3ஆகவும் இல்லையா? சோ அதாவது 10 புலன்கள், 5 புலன்களுடைய செயல்கள், மனது இல்லையா, உடல் இந்த எந்திரம் இல்லையா, எல்லா அசைவுகளும் இயக்கும் 10 வகையான சக்தி வாய்ந்த உயிர் சக்திகளை என 10ஆகவும் இல்லையா? நம்ம இந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் எதனால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது? அதாவது இந்த 10 வாயுக்களால் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இயக்கப்படுவதும் வந்து பகவானால் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் உயிர் சக்தி உற்பத்தி செய்யப்படும் ஓர் இதயம் என ஒன்றாகவும் இருக்கின்றார். அதாவது ஹிருதயத்திலேயே, ஹிருதயம் என்பதும் பகவானுடைய சொரூபம் என்று இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. சோ 8 மூலப்பொருட்கள் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? பஞ்சமகாபூதங்கள், புத்தி, அகங்காரம் மற்றும் மனது இல்லையா? மேலும் இந்த 8 வந்து ஆகியவை பகவானுடைய தாழ்ந்த சக்தியிலிருந்து உண்டானவை, அதாவது பகிரங்க சக்தியிலிருந்து உண்டானவை. இத்தாழ்ந்த சக்தியை உபயோகப்படுத்தும் ஜீவராசிகள் இல்லையா? நாம எல்லாம் இதுதான் மூலப்பொருட்களாக உபயோகப்படுத்தி இந்த எந்திரமே ஸ்தூலமும் இந்த அதாவது இந்த பஞ்சமகாபூதங்கள் மற்றும் மனம், புத்தி மற்றும் அந்த அகங்காரத்தோட இந்த 8ம் கலந்ததுதான் நம்ம உடல்ல இருக்கிறது. இதுல வந்து பஞ்சமகாபூதங்கள் வந்து நமக்கு வந்து ஸ்தூலமாக காண்கின்றது. மேலும் வந்து இந்த மனது, புத்தி, இந்த அகங்காரம் என்பது சூக்ஷ்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒன்று நம்ம உடல்ல இல்லையா? ஜீவராசிகள் ஆதியில் பகவானின் அந்தரங்க சக்தியாகிய உயிர் சக்தியை சேர்ந்தவர்கள் என்று பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சத பூமி, அவனு, வனலோ, ஆயு, வாயு இப்படின்றது வந்து எல்லாம் சொல்ல, அதற்கு மேற்பட்ட ஒரு உலகம் இருப்பதை பற்றியும் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 7th and 5th ஸ்லோகம் வந்து 7.4 and 5 அதை தான் நமக்கு எடுத்துரைக்கின்றது. 8 தாழ்ந்த சக்திகள் ஸ்தூலமான முறையிலும் சூக்ஷ்மமான முறையிலும் செயற்படுகின்றது இல்லையா? பஞ்சமகாபூதங்கள் வந்து
ஸ்தூலமாக இருக்கின்றது மற்றும் சூக்ஷ்மமாக மனது, புத்தி மற்றும் அகங்காரம் வந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உயர் சக்தியோ அதைவிட மிகவும் உயர்வான சக்தி பகவானுடைய சக்தி இல்லையா, முக்கியமான உற்பத்தி சக்தியாக செயல்படுகின்றது. அது மனித உடலிலேயே அனுபவித்து அறியப்படுகின்றது. நம்ம எல்லாமே அதை உணரத்தான் முடியும். மண் முதலான ஸ்தூல மூலப்பொருட்கள் ஸ்தூல உடல் மேல் உள்ள, அதாவது அவுட்டர் மேல போட்டிருக்கக்கூடிய இந்த சட்டை மாதிரிதான். சோ அதற்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மம் வந்து நம்ம உள்ளாடைகள் அணைகின்றோம் இல்லையா, அதற்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு கம்பேரிசன். ஆனால் சூக்ஷ்மமானது மனதும் பொய் அகங்காரமும் உடலின் உள் ஆடைகளைப் போல செயல்படுகின்றன. சோ உள்ளாடைகள் போல் செய்யப்படக்கூடிய அது வெளியில தெரியாது, அது எவ்வாறு செயல்படுகின்றது என்பது எப்பொழுதும் தெரியாது. ஆனால் வெளியில போட்டிருக்கக்கூடிய இந்த ஆடையில வந்து அழுக்கு ஏற்பட்டாலும் தெரியும், தூய்மையாக வைத்துக் கொண்டிருந்தாலும் நம்மளால புரியும். ஒருத்தர் வந்து அவங்கள ட்ரெஸ் பண்ணிருக்கக்கூடிய விதத்துல வந்து நமக்கு வந்து பார்க்கணும்னு தோன்றும் இல்லையா, அந்த மாதிரி. சோ ரொம்ப தெய்வீகமா இருக்காங்க அப்படிங்கிற அந்த அம்சங்களை வந்து நம்மளால பார்க்க முடியும். இது வந்து ஸ்தூலமாக வெளியாடை வந்து பஞ்சமகாபூதங்களுக்கு. ஆனால் சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய இந்த மனசு, பொய் அகங்காரம் இதெல்லாமே வந்து புத்தி எல்லாமே நம்ம சூக்ஷ்மமான முறையில் வந்து இயங்குகின்றது. அது உள்ளாடைகளை போல செயல்படுகின்றன. உடலின் அசைவுகள் முதலில் இதயத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகின்றது. சோ எங்கிருந்து இந்த மூமெண்ட் ஏற்படுகின்றது இல்லையா, நாம் எல்லாருமே அசையக்கூடிய, அதாவது உயிர் வாழிகள் தான். ஆனால் அசைய வேண்டும் என்ற இது வந்து எங்கிருந்து உற்பத்தி ஆகின்றது என்றால் எல்லாருடைய ஹிருதயங்களில் இருந்தும் அது உற்பத்தி ஆகின்றன. உடலின் எல்லா செயல்களும் அதற்குள் உள்ள 10 வகையான காற்றுகளால் சக்தி அளிக்கப்பட்டு, சோ எங்கே அந்த எனர்ஜி வருதுன்னாக்கா இந்த ஹிருதயத்தில் அந்த உணர்வு ஏற்படும் பொழுது இந்த சக்திகளால், அதாவது இந்த வாயுக்களால் வந்து அது சக்திகள் கொண்டு, சக்தி என்பதை வந்து படைக்கப்பட்டு மேலும் வந்து செயலாற்ற துவங்குகின்றது, புலன்களால் நிறைவேற்றப்படுகின்றன. சோ சக்தி உற்பத்தி ஆகிறது வந்து இந்த 10 வாயுக்களால, ஆனா அதை செயல்படுத்துறது எல்லாமே இந்த புலன்களால. 10 வகையான காற்றுகள் பின்வருமாறு அதாவது எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. சுவாசம் என்பது பிராணவாயு இல்லையா, சோ நாசி துவாரங்களில் வந்து உட்சுவாசம் வெளிசுவாசம் வருவது என்பது பிராணவாயு. மேலும் மலத்வாரங் வழியாக வருவது வந்து அதாவது அபான வாயு. வயிற்றினுள் உறவு செரிக்கிறதுக்கும் நமக்கு வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு சில சமயங்களில் வந்து நமக்கு காற்று, அதாவது நம்ம இந்த கழுத்து வழியா போகக்கூடிய அந்த காற்று வந்து தேவைப்படுகின்றது இல்லையா, அது வந்து சமான வாயு. சோ அது ஏப்பம் ஒலி எழுப்புவதுமான அந்த இது வந்து சமான வாயு. தொண்டை வழியாக செல்வதும் எது நின்றுவிட்டால் மூச்சு திணறடிக்கின்றதோ அந்த காற்று வந்து உதான வாயு. சோ தொண்டை வழியாக நம்ம சடனா வந்து இப்ப தண்ணியோட சில பேர் வந்து தூக்கி சடனா குடிச்சாங்கன்னா இந்த இடத்துல காத்து இருக்கும், அது டக்குன்னு அடைச்சிரும். அப்ப நம்மளுக்கு வந்து உள்ள வந்து போக முடியாத ஒரு நிலை, அந்த கழுத்து அடைச்சிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த காற்று தான் வந்து நமக்கு இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அதாவது உதான வாயுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. உடல் முழுவதுமே சுழலக்கூடிய வாயு வந்து வயான வாயு. சோ எல்லா இடங்களிலும் பரவி இருக்கக்கூடிய வாயு எதுனாக்கா வயான வாயு. இவை 5, அதாவது மேலும் இவை 5 காற்றுக்களை விட சூக்ஷ்மமான காற்றுக்கள் வந்து கண்ணால பாக்குறது, கண்ணு திறக்கும் பொழுது எழக்கூடிய அந்த காற்று இல்லையா, மற்றும் கண்கள், வாய் முதலியவற்றை திறப்பதற்கு உதவக்கூடிய காற்று வந்து நாகவாயு என்று அழைக்கப்படுகின்றது. பசியை உண்டாக்கக்கூடிய வாயு வந்து இதெல்லாமே சூக்ஷ்மமான முறையில் வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒன்று. கிரகவாயு என்று அழைக்கப்படுகிறது, குரு கிரக வாயு என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அதுக்கு சுருங்குவது இல்லையா, நம்ம ஷ்ரிங்க் பண்றோம், நம்ம கூட அந்த அதாவது பார்த்தீங்கன்னா சுருக்கக்கூடிய செயல் நாம கூட செய்யறோம் இல்லையா, வயிற்றை சுருக்கிறோம் இல்லையா, உடலை சுருக்குகின்றோம். இப்படிப்பட்ட சுருக்கமான ஒரு செய்யக்கூடிய அந்த செயலுக்கு உதவக்கூடிய வாயு வந்து கூர்ம வாயு என்று அழைக்கப்படுகின்றது. கொட்டாவி விடுவதன் மூலமாக உறக்கத்தின் கடுமையை இல்லையா, நம்ம வந்து கொட்டாவி விடாம இருந்தா புடிச்சிட்டே இருந்தாக்க முடியாது, விட்ட பிறகு நமக்கு வந்து அதாவது தூக்கத்துக்கு கலையறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது இல்லையா. அந்த கடுமையை தணிக்க உதவும் வாயு வந்து தேவதத்த வாயு என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜீவனத்தினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய வாயு வந்து தனஞ்சய எனக்கூடிய வாயு. இந்த 5 வாயுக்களுமே வந்து இந்த உடல்ல வந்து சூக்ஷ்மமான முறையில் வந்து செயல்படுகின்றது. இவ்வெல்லா காற்றுகளும் ஒன்று மட்டுமே ஆன இதய மத்தியத்தில் இருந்து உற்பத்தி ஆகின்றது. எல்லாமே வந்து இதயத்திலிருந்து தான் இது உற்பத்தி ஆகின்றது. அப்ப ஹிருதயம் என்பது எவ்வளவு முக்கியமான பாகம் இந்த உடல்ல என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதனால்தான் ஹிருதயம் வந்து நம்ம வந்து ஹார்ட் வந்து நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கணும் இல்லையா. நாம் உண்ணக்கூடிய உணவு கூட வந்து ஆரோக்கியமானதாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த வாயுக்களும் வந்து சரியான விகிதத்தில் வந்து உற்பத்தியாகும், நம்மளும் வந்து செயலாற்றி கொண்டே இருக்க முடியும். இங்க இந்த ஹிருதயத்துல நம்ம வந்து பழுதடைந்து விட்டால் அந்த காற்று வந்து கண்டிப்பாக உற்பத்தியாக, அதனால்தான் நம்ம வந்து சில பேருக்கு மாரடைப்பு இதெல்லாமே ஏற்படுகின்றது இல்லையா. ஸோ பிகாஸ் ஆஃப் ஆல் தீஸ் திங்ஸ் ஒன்லி நம்ம ஆல்ரெடி பிளாக்கேஜ் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், நிறைய கொழுப்பு சக்தி எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஹிருதயத்துல அங்கங்க வந்து அடைப்புகளை ஏற்படுத்தி கொள்கின்றோம். அதனால நமக்கு இந்த சுவாசம் உற்பத்தியானாலும் அது உடல் முழுதுமே வந்து அந்தந்த பாகங்களுக்கு சென்று செயல்பட வேண்டும் இல்லையா. ஸோ வயிற்று பாகத்திற்கு செல்ல வேண்டிய காற்று அந்த பாகத்திற்கு செல்ல வேண்டும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு உடல் பாகத்திற்கும் வந்து இயக்கக்கூடிய அந்த காற்று ஹிருதயத்திலிருந்து தான் வந்து உற்பத்தி ஆகின்றது. அதனால ஹிருதயத்தை நாம் எப்பொழுதுமே ஆரோக்கியத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வெல்லா காற்றுகளும் ஒன்று மட்டுமேயான இதய மத்தியத்திலிருந்து உற்பத்தியாகின்றன. மத்திய சக்தியான இது உடலில் உள்ள ஆத்மாவையுடன் பரமாத்மா அமர்ந்திருப்பவரும் ஜீவராசிகளுக்கு வழிகாட்டியாக இருப்பவருமான பகவானின் உயிர் சக்தியாகும். ஸோ இந்த மத்திய சக்தியானது இதற்கு தான் நம்ம வந்து ஜீவசக்தி, இதை இயக்கி கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவனான பரமாத்மா என்றும் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. அதுதான் பகவத்கீதையில வந்து புருஷோத்தம யோகத்துல வந்து சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத் ஹிருதே ஞானம் அபோகனம் ச வேதைஸ்த சர்வைர் அகம் வேத ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏக சாகம். அதாவது இந்த மத்திய சக்தியானது ஜீவராசிகளின் இதயத்தில் அமர்ந்திருப்பவரும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் நிறைவு கூறவும் இல்லையா. நம்மள நினைக்க வைக்கிறதும் அவரால் தான் முடியும், மறக்க வைக்கிறதுக்கும் பகவானால தான் முடியும். அந்த நினைவு அதாவது ஞாபக சக்தியும் பகவான் தான் நமக்கு கொடுக்கின்றார், மறதியும் அவரிடத்திலிருந்து தான் தோன்றுகின்றது. இந்த வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான், வேதாந்தத்தை இயற்றியவரும் அவர்தான் என்பதை வந்து இந்த பதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். மறக்கவும் உதவும் செய்பவரான பகவானால் ஹிருதயத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த ஹிருதயத்திலிருந்து தான் அனைத்துமே உற்பத்தி ஆகின்றது. பகவானுக்கு கீழ்ப்படிந்தவன் என்பதை மறந்ததினால்தான் ஆத்மா பந்தப்பட்ட நிலைக்கு உள்ளாகின்றார். எப்பொழுது அந்த ஆத்மா நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து நினைவில் கொள்ள முடியவில்லையோ அது மறதியால தான் அவன் வந்து அவ்வாறு இருக்கின்றான் இல்லையா. சோ அந்த நிலை வந்து இருக்கும் வரைக்குமே அவன் பந்தப்பட்ட ஆத்மாவாகின்றான். எப்பொழுது பகவானுடைய அதாவது சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றானோ, அந்த ஞானத்தை அவன் புரிந்து கொள்கின்றானோ, அப்பொழுது விடுதலைக்கான மார்க்கத்தை அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அது ஒரு பக்தர்களுடைய அசோசியேஷன்ல தான் இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். பகவானை மறந்துவிட விரும்புவனுக்கு ஒவ்வொரு பிறவிலுமே பகவான் மறதியை அளிக்கின்றார். அதாவது எது வரைக்குமே அவருடைய வாயில் கதவை வந்து நாம வந்து சேராமல் இருக்கின்றோமோ அது வரைக்குமே நாம இந்த பௌதீக சுகங்களை வந்து ஆண்டு கொண்டும் இல்லையா, அதுல சுகித்து கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வந்து கஷ்டமா இருந்தாலும் எதனால் இதை கஷ்டமான சூழ்நிலை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியாது இல்லையா. ஏனென்றால் நம்முடைய புத்தி இல்லையா, அகங்காரம், மனது எல்லாமே பௌதிகத்தின் தரப்பில் வந்து இட்டு செல்கின்றது. அதற்கேற்றவாறுதான் இந்த புலன்களும் வந்து செயலாற்றுகின்றது. சோ எதுவரைக்கும் இந்த புலன்கள், மனது, புத்தி எல்லாமே பௌதிகத்தின் தரப்பில் இருந்து கொண்டு செயலாற்றுகின்றதோ அதுவரைக்குமே வந்து இந்த உயிர்வாழி மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறவி எடுப்பதற்கான கட்டாயமான சூழலில் தள்ளப்படுகின்றான். ஆனால் பகவத் பக்தர்களின் சகவாசத்தின் மூலம் அவரை நினைவு கூர்பவர்களுக்கு இல்லையா, இப்ப நாம் எல்லாரும் கூட பகவத்கீதை வாசிக்கிறதுக்காக இந்த அசோசியேஷன்ல ஜாயின் ஆயிருக்கோம் இல்லையா. ஆனால் இதுலயே நாம வந்து கடைசி வரைக்குமே சென்றால் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இறுதி இலக்கும் பகவான் ஒரு நன்மையான ஒரு நிலைக்கு வந்து இட்டு செல்வார். அந்த நம்பிக்கையோடு நாம் இதை கடைசி வரைக்குமே இந்த அசோசியேஷனை இட்டு செல்ல வேண்டும். தம்மை பற்றி இந்த அதிகமான ஞாபகத்தை பகவான் அளிக்கின்றார். சோ பகவத் பக்தர்களோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய அதாவது விளக்க உரை, அவர்களுடைய அறிவுரை, இது எல்லாமே நம்ம கேட்டு மேலும் வந்து பகவத் தொண்டுல வந்து நாம் ஈடுபடுவதற்கான மனதை வந்து நாம பக்குவப்படுத்துகின்றோம். அவ்வாறு நாம வந்து முயற்சி செய்யும் பொழுது பகவானும் அதற்கு வந்து அருள் பாலிக்கிறார். இவ்வாறாக பந்தப்பட்ட ஆத்மாவால் இறுதியில் பரமபதத்தை வந்து சென்றடைய முடியும் இல்லையா. சோ நம்ம இந்த சதுர் ஸ்லோகில கூட இதுதான் நம்ம வந்து பார்க்கின்றோம். சம்பந்தம் அபிதயா பிரயோஜன் இல்லையா. 10.8 இருந்து 10.11 ஸ்லோகம் வரைக்கும் பகவானுக்கு நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். நாம ஆத்மா, அவர் பரமாத்மா, அவரிலிருந்து தோன்றியவர். இந்த ஆத்மா நித்தியமானது, அழிவற்றது, எதை கொண்டும் அழிக்க முடியாது இல்லையா.
நெருப்பினால் எரிக்கவும் முடியாது, காற்றினால் வந்து உலர்த்தப்படவும் முடியாது, நீரினால் நனைக்கவும் முடியாது இல்லையா? மேலும் வந்து அதாவது ஒரு ஆயுதத்தால் வெட்டவும் முடியாது. அப்படிப்பட்ட நித்தியமான தன்மை கொண்டதுதான் இந்த ஆத்மா. சோ பகவானிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் நாம் எல்லாருமே அப்படிங்கிறத நித்யானாம், அதாவது தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் ஏ மாம் உபயாந்தே. அதாவது புத்தியோகம் பக்தியை வந்து நாம செயலாற்றும் பொழுது பகவானிடத்தில் சென்று சேர்வதற்கான ஞானத்தை பகவானே நமக்கு வழங்குகின்றார் என்று எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது இல்லையா? சோ நாம பக்தி செய்ய வேண்டும். ஸோ பக்தி நவவித பக்திஸ்ல நாம வந்து நமக்கு எந்த பக்தியை வந்து நம்ம மேன்மையாக செய்ய முடிகின்றதோ அந்த பக்தியை நாம கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போறது நம்ம வாழ்க்கையில வந்து நன்மையான அவரிடத்தில் அடைவதற்கான மார்க்கத்தை பகவானே வந்து வழிகாட்டுகின்றார். யாரிடத்திலுமே இதை போய் கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து அந்த உயிர் வாழியை வந்து பகவான் வந்து வழி நடத்துகின்றார். சோ பக்தி யோகம் எனப்படும் பக்தி தொண்டு முறையினால் மட்டுமே ஒருவரை பந்தப்பட்ட நிலையிலிருந்து உயர்த்த முடியும். ஜீவராசியின் பந்தப்பட்ட நிலையானது மிக பெரிய எந்திரத்தின் அடியில் ஒரு மனிதன் சிக்கிக் கொண்டிருப்பதை போன்றதாகும் இல்லையா? ஸ்மாஷ்டு, நம்ம எல்லாமே அந்த ஒரு எந்திரத்துக்கு கீழே வந்து மாட்டிக்கொண்டால் நம்ம உடல் எவ்வாறு வந்து அழிவடைகின்றதோ இல்லையா, நசுக்கப்படுகின்றதோ அது போன்றுதான் நாம எப்பொழுதுமே இந்த பௌதிக உலகத்தில் வந்து நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம் தொல்லைகளால. இந்த தொல்லைகளிலிருந்து நாம வந்து விடுதலை அடையணும்னாக்கா நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபடும் பொழுது நல் மார்க்கத்தை நாம வந்து அடையப்பெறுகின்றோம். சோ மன கற்பனையாளரால் பற்பல விரவிகளுக்கு பிறகுதான் புத்தியோக நிலையை அடைய முடியும் இல்லையா? ஸ்பெகுலேஷன் அவர்களுக்கு நம்மளால வந்து புரிந்து கொள்ற அளவுக்கு எடுத்துரைக்க முடியாது. அவர்களாக புரிந்து கொள்ள முயற்சித்தால் மட்டுமே அந்த புத்தியோகம், அதாவது மூடர்களா இருப்பவங்களுக்கு கூட இது சொன்னா பிளைண்டா செய்யக்கூடியவங்க கூட இருப்பாங்க. ஆனா இந்த புத்திசாலிகளா இருக்காங்க பாருங்க பிலாசபில, அவங்கள வந்து நம்ம வந்து வழிநடத்துவது என்பது மிக மிக கடினமானது. அவர்களுடைய உணர்தலே அவர்கள்தான் ரைட்டுன்னு அதாவது வாதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். அவர்களை மடைமாற்றி வந்து எடுத்துட்டு போறோம்னா அது ஒரு தூய பக்தரால மட்டும்தான் முடியுமே வரிய நார்மலா இருக்கக்கூடியவங்களால கண்டிப்பாக முடியாது. அவங்களுடைய அட்வைஸ் அவங்க கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சோ அவர்களுக்கும் அந்த பக்தர் மீது அதாவது நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் மனதை விட மேல் நிலையில் இல்லையா, உடல் தளம் இல்லையா, உடல் இந்த ஸ்தூல உடலை விட வந்து அதாவது புலன்கள் இல்லையா, புலன்களை விட வந்து இது பெரியது. எது மேன்மையானவன், அதாவது மனது பெரியது. மனதை விட மேன்மையானது இந்த புத்தியை விட மேன்மையானவன் ஆத்மா அப்படிங்கறது வந்து நாம செகண்ட் சாப்டர்ல பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? சோ மனதை விட மேலும் நிலையில் இருப்பவன் யார்? புத்தி. சோ புத்தியின் படித்தளத்திலிருந்து துவங்கும் புத்திசாலி தன்னுணர்வில் வேகமாக முன்னேறுகின்றான். அவனுக்கு சிறிதளவு அதாவது அந்த கைடன்ஸ் இருந்தாலே அவனால வந்து அதை நல் பாதையில் எடுத்து செல்லக்கூடிய அந்த நிலை ஏற்படும். புத்தியோக முறையானது எந்த சமயத்திலும் சீரழிவை பற்றியோ பயத்தையோ இல்ல வந்து வீழ்ச்சியை பற்றிய பயத்தையோ உண்டாக்குவதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் அழிவு ஆக்கம் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய செயல்கள் தான் இல்லையா? அதே மாதிரி வெற்றி தோல்வி எல்லாமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் சகஜமான ஒன்று என்ற நிலையை வந்து அந்த மனிதன் வந்து உணர்ந்திருப்பான். அதனால எந்த சமயத்தில் எந்த ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதை வந்து அவர்கள் பாதக செயலாக கருத மாட்டார்கள். அது இந்த இயற்கையினுடைய நியதி. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அவர்கள் வளர்த்திருப்பார்கள். அப்போ நமக்கு இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை என்றால் மட்டும்தான் இதை எதிர்கொள்வதற்கான பயம் இருக்கும். ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய சுபாவம் இப்படிதான். எந்த சமயத்தில் அவங்களால எந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்வதற்கு மனசு இடம் கொடுக்கவே கொடுக்காது. மேலும் அவங்களுக்கு வந்து வீழ்ச்சி ஏற்படும் என்று அதை வந்து உணர்ந்தால் அந்த பாதை பக்கம் அவர்கள் திரும்பி கூட பார்க்க அதற்கான முயற்சி கூட செய்ய மாட்டாங்க. விதிவசத்தால் அவர்கள் அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றாலும் அதை அவர்கள் தவிர்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனோபக்கம் தான் வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். இந்த பிரபஞ்சத்துல 95% இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் வந்து ரஜோகுணத்தில் தான் இருக்கிறார்கள் இல்லையா? அதனால்தான் நம்ம சங்கடங்கள் வரும்பொழுது ரொம்ப துவண்டு போகின்றோம். சங்கடங்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று என்ற அந்த நிதர்சனமான உண்மையை நம்ம மனசு ஏற்றுக்கொண்டால் அந்த சங்கடம் வந்து நமக்கு சங்கடமாக இருப்பது கிடையாது. ஆனால் அத்தகைய பக்குவ நிலை என்பது மிக மிக குறைவு. மேலும் இந்த பகவத்கீதையில வந்து 2.40 அந்த ஸ்லோகத்துல வந்து இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸ்வேதேஸ்வர உபநிஷத்துலயும் வந்து நாம் இதை பார்க்கின்றோம் செகண்ட் சாப்டர்ல இல்லையா? இந்த மரம், அதாவது இந்த உடலை மரத்திற்கு ஒப்பிட்டு இல்லையா, இந்த மரத்துல வந்து 2 பறவைகள்
வைத பிலாசபி இதுதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது அப்போ. ஸோ இரு பறவைகள், ஒன்று சாட்சி பறவை, ஒன்று வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை உண்ணக்கூடிய பறவை. அந்த பழங்களை உண்ணக்கூடிய பறவை தான் வந்து ஜீவாத்மா. சாட்சி பறவையாக பரமாத்மா அங்கே இருந்து கொண்டு பார்த்து கொண்டே இருக்கின்றார். நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் வந்து யாரும் கவனிக்கலன்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. பரமாத்மா எப்பொழுதுமே நம் உடலில் இருந்து கொண்டு அதை நமக்கு அவரை பற்றி ஞானம் இருக்கோ இல்லையோ, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கோ இல்லையோ, ஆனா பரமாத்மா அந்த உடலில் இருக்கின்றார். அதுதான் வந்து 9th சாப்டர்ல சொல்வார், என்னில் அவர்கள், அதாவது எல்லாருமே அவருடைய இதுல இருக்காங்க, ஆனா அவர்களில் நான் இல்லை என்று சொல்வார் பகவான். அப்படின்னா அவர் இருக்கின்றார் என்ற அந்த உண்மையே அறியாத நிலையில் தான் அந்த உயிர்வாழிகள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போல இந்த சாட்சி பறவையானது நம்ம ஆற்றக்கூடிய நற்காரியங்கள், அதாவது சுக்ருதி இல்லையா, நல்லதும் நம்ம செய்யறோம், அது வந்து அதாவது கெடுதலும் நம்ம செய்கின்றோம், பாவ செயல்களும் செய்கின்றோம், புண்ணிய காரியங்களும் இரண்டும் கலந்த நிலையில்தான் இந்த உயிர்வாழி இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்ப அந்த இரண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருமைகள் இல்லையா, அந்த கணக்குகளை வந்து பகவான் வந்து ஒண்ணு விடாம எழுதி வச்சிருப்பார். அது ஒண்ணுதான் இந்த சூக்ஷ்ம உடலோட அந்த கணக்கு, வரவு கணக்கு செலவு கணக்கு எல்லாமே போகும். அந்த வரவு செலவு கணக்கு பிரகாரம் தான் நமக்கு எல்லாமே வந்து அடுத்த ஜென்மம் என்ன அப்படிங்கிறது, அதற்கு முன்னாடி நாம் என்னென்ன அனுபவிக்கணும் எல்லாமே நிர்ணயிக்கப்படுகின்றது. ஸோ இந்த சாட்சி பறவை இந்த ஹிருதயத்திலிருந்து கொண்டு நோக்கி கொண்டே இருக்கின்றது யாரை, அந்த அதாவது ஜீவாத்மா எனக்கூடிய அந்த பறவையை. ஜீவாத்மா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை வந்து ருசிக்கின்றான். சில பழங்கள் வந்து ரொம்ப இனிக்கும், சில பழங்கள் வந்து அவ்வளவு டேஸ்டாவும் இருக்காது, சிலது வந்து புளிக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில இந்த ஜீவராசி வந்து அநேக சூழ்நிலைகளை சந்திக்கின்றான் இல்லையா. சில காலம் வந்து சுகத்தையும் சந்தோஷத்தையும், சில காலம் வந்து துக்கத்தையும் வந்து நம்ம வாழ்க்கையில அனுபவிப்பதற்கு தான் அந்த பழத்தினுடைய சுவை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாம் கலந்துதான் ஒரு மரத்துல வந்து ஏற்படக்கூடிய அந்த பழங்கள். ஸோ தனிப்பட்ட ஆத்மா மரத்தில் உள்ள கனிகளை உண்கின்றது, ஆனால் மற்ற பறவையோ பழங்களை உண்ணாமல் அவற்றை உண்பதில் ஈடுபட்டுள்ள பறவையின் செயல்களுக்கு ஒரு சாட்சியாகவே இருக்கின்றது இல்லையா. நாம் எவ்வாறு அதை வந்து ஸ்வீகரிக்கின்றோம் இல்லையா, அதையும் வந்து அந்த சாட்சி பறவையா இருக்கிறது வந்து நோட் பண்ணிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நாம் ஆற்றியது யாரும் பார்க்கலன்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. சாட்சி பறவை எவ்வித பற்றும் இல்லாமல் உண்ணும் பறவை அதன் கர்மங்களை செய்ய உதவுகின்றது இல்லையா. எஸ், நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் வந்து பரமாத்மா கொடுத்துட்டே இருக்கார். அப்போ அந்த அப்ரூவலும் வந்து பகவான் இருந்து உள்ள வர்றதுனாக்கா அதற்கேற்றவாறு தான் அந்த பழத்தை வந்து அந்த ஜீவாத்மா வந்து சுகிக்கின்றது இல்லையா. ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் அல்லது பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள முடியாதவன் பிரபஞ்ச இயந்திரத்தில் இன்னமும் சிக்கிக் கொண்டிருக்கின்றான் என்பது நிச்சயம் இல்லையா. சோ நாம யாரு, பகவான் யாரு, இப்படிப்பட்ட இந்த அதாவது இதனுடைய தாத்பரியம் என்ன என்பதை உணர்பவர்கள் வந்து இந்த சிக்கலிலிருந்து வெளிப்படுவதற்கான மார்க்கத்தை வந்து கண்டறிகிறார்கள். ஆனால் இந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை பற்றி அறியாதவர்கள் எப்பொழுதுமே வந்து இந்த பிரபஞ்ச இதுல வந்து இயக்கத்துல வந்து சிக்கிக்கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறாக இவன் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டிய நாளுக்காக இன்னும் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் கட்டுண்ட ஆத்மாவாகவே மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து திரும்பி வந்து கொண்டே இருக்கின்றான். இது ரொம்ப பெருசா இருக்கு. ஓகே, லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க அடுத்த ஸ்லோகம். ஸ்மரன் விஸ்வ ஸ்ருஜம் ஈஷோ விஜ்ஞாபிதம் அதோக்ஷதஹ விரஜாம் அதபத் ஸ்வேன தேஜைஷாம் விவ்ருத்தயே. எஸ், வாசிங்க மாதாஜி. கொஞ்சம் பெரிய ஸ்லோகமா இருக்கும். பரவாயில்ல வாசிச்சிரு. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஸ்மரன் விஸ்வசுஜம் ஈஷோ விஜ்ஞாபிதம் அதோக்ஷஜஹ விராஜம் அதபத்ஸ்வேன தேஜசைஷாம் விவ்ருத்தயே. ஸ்மரன் நினைத்து, விஸ்வ சுஜாம் பிரபஞ்ச நிர்மாண வேலை ஒப்படைக்கப்பட்ட தேவர்களின், ஈசக பரமபுருஷர், விஜ்ஞாபிதம் அவரிடம் வேண்டப்பட்டது போல், அத்தோக்ஷஜக உன்னத புருஷர், விராஜம் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபம், அதபத் இவ்வாறு எண்ணி, ஸ்வேன தேஜசா அவரது சுய சக்தியால், ஏஷாம்
அவர்களுக்காக, விவ்ருத்தையே புரிந்துணர்வுக்காக. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷர் பிரபஞ்ச தோற்றத்தை நிர்மாணிக்கும் தொழில் ஒப்படைக்கப்பட்டுள்ள எல்லா தேவர்களுக்குள்ளும் பரமாத்மாவாக இருக்கிறார். தேவர்களால் இவ்வாறு வேண்டப்பட்ட பகவான் தமக்குள் சிந்தித்தவாறு தேவர்களின் புரிந்துணர்வுக்காக தமது பிரம்மாண்ட ரூபத்தை தோற்றுவித்தார். பொருளுரை. அருவவாதிகள் பகவானின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபத்தினால் வசீகரிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பிரம்மாண்டமான இத்தோற்றத்திற்கு பின்னால் ஆளும் சக்தி ஒன்று உள்ளது என்பதை வெறும் கற்பனை என்று எண்ணுகின்றனர். ஆனால் புத்திசாலிகளால் உயர்ந்த ஆளும் சக்தி ஒன்று இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக, தனிப்பட்ட மனித உடல் தாயின் கர்ப்பத்திலிருந்து சுதந்திரமாக விருத்தி அடைவதில்லை. ஆனால் ஜீவராசியான ஆத்மா அவ்வுடலுக்குள் இருப்பதால் தான் அந்த வளர்ச்சி ஏற்படுகிறது. ஜீவராசி இல்லாமல் ஒரு ஜட உடல் இல்லாததானாக ஜட உடலால் தானாக விருத்தி அடையவோ அல்லது வடிவத்தை ஏற்கவோ முடியாது. ஏதேனும் ஒரு ஜடப்பொருள் விருத்தி அடைவது போல காணப்படுமானால் அதற்குள் ஒரு ஆன்மீக ஆத்மா இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையின் உடல் விருத்தி அடைவதைப் போலவே தான் பிரம்மாண்டமான பிரபஞ்சமும் படிப்படியாக விருத்தி அடைந்துள்ளது. எனவே உன்னத புருஷர் பிரபஞ்சத்திற்குள் நுழைகிறார் என்ற கருத்து நியாயமானதுதான். பௌதீகவாதிகளால் இதயத்தில் உள்ள ஆத்மாவையும் பரமாத்மாவையும் கண்டறிய முடியாது என்பதைப் போலவே அறிவு பற்றாக்குறையின் காரணத்தினால் பிரபஞ்சத்திற்கு காரணம் பரமாத்மா என்பதையும் அவர்களால் காண முடிவதில்லை. எனவே தான் பகவான் வார்த்தைக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவர், அவான் மானச கோஷரக என்று விவரிக்கப்படுகிறார். மனக்கற்பனையாளர்கள் அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் பரமபுருஷரை தங்களது வார்த்தைகள் மற்றும் மனங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முயல்கின்றனர். ஆனால் அவ்வளவு சுலபமாக புரிந்து கொள்ளப்பட பகவான் மறுத்து விடுகிறார். இத்தகைய கற்பனையாளர்களிடம் பகவானின் மகத்துவத்தை அளவிடுவதற்கு தகுந்த மனதோ அல்லது வார்த்தைகளோ கிடையாது. பகவான் குறையுடைய நமது புலனறிவுக்கு அப்பாற்பட்டவர், அதோஷஜ என்று அழைக்கப்படுகிறார். பகவானின் உன்னத நாமத்தை அல்லது உருவத்தை ஒருவனால் மனக்கற்பனையால் தெரிந்து கொள்ள முடியாது. குறையுடைய புலன்களை கொண்ட பௌதீக தத்துவ மேதைகளால் பகவானை பற்றி கற்பனை செய்யவும் இயலாது. பகவானை பற்றி அறிய முயலும் இத்தகைய திமிர் பிடித்த தத்துவ மேதைகள் கிணற்று தவளையுடன் ஒப்பிடப்படுகின்றனர். பிரம்மாண்டமான பசிபிக் சமுத்திரத்தை பற்றி ஒரு கிணற்று தவளைக்கு அறிவிக்கப்பட்டது. அத்தவளையும் பசிபிக் சமுத்திரத்தின் நீளத்தையும் அகலத்தையும் அளவிட அல்லது புரிந்து கொள்ள தன் உடலை உப்பச் செய்ய ஆரம்பித்து இறுதியில் உடல் வெடித்து இறந்தது. PhD தத்துவ மேதை எனும் பட்டத்திற்கு ஆங்கிலத்தில் பிளவ் டிபார்ட்மெண்ட், உழவு தொழில் இலாக்கா என்ற மற்றொரு அர்த்தமும் உண்டு. இது நெல் வயலை உழுபவர்களுக்குரிய ஒரு பட்டமாகும். பிரபஞ்ச தோற்றத்தையும் அதற்கு பின்னால் உள்ள காரணத்தையும் அறிந்து கொள்ள முயலும். நெல் வயலில் உள்ள உழவர்களின் முயற்சியானது பசிபிக் சமுத்திரத்தின் அளவை கணக்கிடும் ஒரு கிணற்று தவளையின் முயற்சியுடன் ஒப்பிடப்படுகிறது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டு பணிவுடன் நடந்து கொள்ளும் ஒரு நபருக்கு மட்டுமே பகவானால் தம்மை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். பிரபஞ்ச சிருஷ்டிக்குரிய மூல பொருட்களையும் பகுதி பொருட்களையும் ஆளும் தேவர்கள் பகவானின் வழிகாட்டுதலுக்காக அவரிடம் வேண்டினர். இவ்வாறாக பகவான் அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கு இணங்க காட்டி அருளிய தமது விஸ்வரூபத்தை தோற்றுவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல நமக்கு என்ன தெரியறதுன்னா, இது டாக்டர் ஃப்ராக் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் தான் இது.
சோ அதாவது கிணத்துல இருக்கக்கூடிய தவளைக்கு வந்து சமுத்திரத்தினுடைய அளவு கண்டிப்பா தெரியாது இல்லையா? சோ தான் இருக்கக்கூடிய கிணற்றுல இருக்கக்கூடிய நீரே தான் வந்து அதிகமான நீர் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை கொண்டது தவளை. சோ அது தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய உருவத்தையும் அது மேன்மைப்படுத்தினால் அது வந்து வெடிச்சுதான் சிதறும் இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து நம்முடைய கற்பனையால வந்து ஒரு யூகங்களை அமைத்து கொண்டு நம்ம தத்துவங்களை வந்து வழி நடத்தக்கூடாது. உணர்ந்து அறியக்கூடிய பக்குவத்தை நாம கண்டிப்பாக பயிற்சி செய்ய வேண்டும். அதற்கு தத்துவவாதிகளாக மட்டும் இருந்தா போராது, பக்தியும் கலந்திருக்க வேண்டும். பக்தி கலந்த அந்த ஞானம் தான் என்றைக்குமே வந்து நன்மையான ஒரு வழியை வந்து எந்த வழியில் செல்ல வேண்டுமோ அந்த பாதையை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதை விடுத்து வெறுமனே கற்பனையாக நம்ம வந்து நம்முடைய யூகங்களை எல்லாம் வந்து நம்ம ஜஸ்டிபிகேஷன் பண்ணிட்டு இருந்தா அது மிக மிக தவறாகும். நம்மள வந்து தவறான பாதைக்கு தான் அது இட்டு செல்லும். அது அந்த அந்த நிலைதான் அந்த இடத்துல வந்து அதாவது அதாவது ஒரு ஃப்ராக் அப்படின்னாக்கா அதாவது தவளையினுடைய அதாவது எக்ஸாம்பிள் வச்சு இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஸ்மரன் விஸ்வஸ்ரஜம் ஈஷோ விஜ்ஞாபிதம் அதோக்ஷதக விராஜம் அதபத் ஸ்வேன தேஜைஷாம் விவ்ருத்தையே. அதாவது ஸ்மரணம் ஸ்மரணன் என்றாலே நினைதல் இல்லையா? விஸ்வஸ்ரஜாம் பிரபஞ்ச நிர்மாண வேலை ஒப்படைக்கப்பட்ட தேவர்களின் இல்லையா? இது எல்லாமே வந்து பகவானுடைய படைப்பை வந்து மெயின்டைன் பண்றது யாரு? தேவர்கள் தான் இல்லையா? ஈஷ பரமபுருஷர், விஜ்ஞாபிதம் அவரிடம் வேண்டப்பட்டது போல், அதோக்ஷத உன்னத புருஷர், பிரஜாம் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபம், அதபத் இவ்வாறு எண்ணி, ஸ்வேன தேஜச அவரது சுயசக்தியால், ஏஷாம் அவர்களுக்காக, விவ்ருத்தையே புரிந்து உணர்வுக்காக பரமபுருஷர் பிரபஞ்ச தோற்றத்தை நிர்மாணிக்கும் தொழில் வந்து ஒப்படைக்கப்பட்டுள்ள எல்லா தேவர்களுக்குள்ளேயுமே பரமாத்மாவாக இருக்கின்றார். சோ தேவர்களுடைய ஹிருதயத்திலுமே பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கின்றார் என்று மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம காண்கின்றோம். ஆனா நம்மளை விட அவங்க வந்து தே ஆர் பவர்ஃபுல். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். they are more than us அப்படிங்கறது வந்து, ஏன்னா சத்துவகுணத்திலே நிலை கொண்டிருப்பவர்கள் அவர்கள். சோ நாம வந்து சத்துவம் ரஜோ மற்றும் தாம்சிக்ல இருக்கிறவங்க. அதனால நம்முடைய குணாதிசயங்கள் வேறு, அவர்களுடைய குணாதிசயம் வேறு. எப்பொழுதுமே பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள். சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களாலதான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். சோ அவர்கள் வந்து அதனால்தான் அவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய அந்த நிலைக்கு வந்து பகவான் வந்து முதலில் அவர்களை படைத்தார். சோ இவ்வாறு வேண்டப்பட்ட பகவான் தமக்குள் சிந்தித்தவாறு தேவர்களின் பரிந்துணர்வுக்காக தமது பிரம்மாண்ட ரூபத்தை வந்து அவர் தோற்றுவிக்கின்றார். பகவான் தான் இந்த விராட் ரூபத்தையே தோற்றுவிக்கின்றார். அரோவாதிகள் பகவானின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபத்தினால் வசீகரிக்கப்படுகின்றனர். இயற்கை இல்லையா? சோ இயற்கையே எல்லாம் பிரகாசம், இது ஒன்றுதான் வந்து அதாவது ஆற்றல் மட்டும்தான் என்று எண்ணக்கூடியவர்கள் அருவவாதிகள். அவர்கள் பிரம்மாண்டமான இத்தோற்றத்திற்கு பின்னால் ஆளும் சக்தி ஒன்று உள்ளது என்பதையும் வெறும் கற்பனை என்று எண்ணுகின்றனர். சோ அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றமே ஒரு சக்தி என்று, ஆனால் இதை படைத்தவர் இருக்கின்றார் என்பது அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் புத்திசாலிகளால் உயர்ந்த ஆளும் சக்தி ஒன்றிருப்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. உதாரணமாக தனிப்பட்ட மனித உடல் வந்து தாயின் கர்ப்பத்தில் வந்து சுதந்திரமாக விருதி அடைவது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் அங்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் அது விருத்தியும் அடைகின்றது இல்லையா? ஆனால் ஜீவராசியான ஆத்மா அவ்வுடலுக்குள் இருப்பதால் தான் வந்து அந்த வளர்ச்சி ஏற்படுகின்றது. ஜீவராசி இல்லாமல் ஒரு ஜட உடலால் தனியாக விருத்தி அடைய முடியாது. ஒரு கல்லு வந்து ஒரு இடத்துல போட்டிருக்கோம்னா அந்த கல்லுனுடைய சைஸ் வந்து பெருசாகுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? ஜடம் வந்து என்றைக்குமே அபிவிருத்தி ஆகாது. அதுல வந்து சேத்தனமா இருக்கக்கூடிய அதாவது உணர்வு இல்லையா? நித்யோ நித்யானாம் சேத்தனாம், அதாவது நித்தியமா இருக்கக்கூடியவர் வந்து பகவான். நாம் எல்லாருமே அவரிலிருந்து தோன்றியவர்கள், உயிர்வாழிகள், நித்தியமானவர்கள். சேத்தனாம் அப்படின்னாக்கா, சேத்தனாம் அப்படின்னா உணர்வு இல்லையா? அததான் உயிர் சக்தி. பகவானும் வந்து உணர்வோடு இருப்பவர். நாமெல்லாம் அவரிலிருந்து தோன்றிய நாமும் வந்து உணர்வை கொண்டிருப்பவர்கள். சோ அதுதான் வந்து ஜீவராசினுடைய உயிர் சக்தி. சோ அந்த ஜீவராசினுடைய உயிர் சக்தி அந்த தாயினுடைய கருவில் வந்து இணைந்தால் மட்டுமே அந்த உயிர் வந்து அதாவது பெருசாகும். இல்லைன்னா அது வளர்ச்சி என்பது இருக்காது. அதுல ஏதேனும் ஒரு ஜடப்பொருள் விருத்தி அடைவது போல காணப்படுமானால் அதற்குள் ஒரு ஆன்மீக ஆத்மா இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த பௌதிக பொருட்களால் ஆனதுதான் இந்த ஸ்தூல உடல். ஆனால் அது அபிவிருத்தி அடைகின்றது என்றால் சூக்ஷ்மமான ரூபத்தில் வந்து பகவான் அந்த ஜீவனை வந்து இயக்கி கொண்டிருக்கின்றார் என்பதை
உணர வேண்டும் நாம். சோ பிரபஞ்சம் படிப்படியாக விருத்தி அடைந்துள்ளது. எனவே உன்னத பரமபுருஷர் பிரபஞ்சத்திற்குள் நுழைகின்றார் என்னும் கருத்து நியாயமானதுதான். ஏன்னா அனைவருடைய ஹிருதயத்திலுமே அவர் உட்புகுகின்றார் இல்லையா? சோ எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார் என்பது அது உண்மைதான். பௌதிகவாதிகளால் இதயத்தில் உள்ள ஆத்மாவையும் பரமாத்மாவையும் கண்டறிய முடியாது என்பது போல அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் பிரபஞ்சத்திற்கு காரணம் பரமாத்மா என்பதையும் அவர்களால் காண முடிவது கிடையாது. இது அருவவாதிகளுக்கு. எனவே தான் பகவான் வார்த்தைக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா? அதாவது செயலுக்கும் அதுக்கப்புறம் இந்த மனதிற்கு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர், இந்த இயற்கையினுடைய குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். சோ எல்லா இடங்களிலுமே அவர் செயலாற்றி கொண்டிருந்தாலும் உண்மையில் தான் எந்த செயலிலும் ஈடுபடுவதில்லை என்று சொல்லக்கூடிய அத்தகைய நிலையில் இருப்பவர் தான் எல்லாம் வல்ல இறைவன். அதனால்தான் அவான் மனசா கோச்சார அப்படின்றது அந்த பதம் அதுதான் எடுத்துரைக்கின்றது. மன கற்பனையாளர்கள் அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் பரமபுருஷரை தங்கள் வார்த்தைகள் மற்றும் மனங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர நம்முடைய ஸ்பெகுலேஷன் பிரகாரம் இதுதான் கடவுள் அப்படின்னு நாமளே தீர்மானிக்கிறோம் பாருங்க. அது எல்லாத்தையுமே கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையை நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு நாம் அதை புரிந்து அந்த நிலையிலே அவரை நாம நினைக்கக்கூடிய தன்மை இல்லையா? அதிலே அவரை நாம நிலைநிறுத்திக் கொள்கின்றோம். அது தவறு. ஆனால் அவ்வளவு சுலபமாக புரிந்து கொள்ளப்பட பகவான் மறுத்து விடுகின்றார். ஆனா அப்படி அதுல அந்த மன கற்பனையாளர்களாக யூகங்கள் செய்தாலும் இறுதியில அவங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் வரும். இப்ப நாம கூட ஒரு பதத்தை இந்த இடத்துல புரியலைன்னா இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்க தோன்றினாலும் அதுல இலக்கு நமக்கு கரெக்டா சேராது. ஆனால் அதை உண்மையாக உணரக்கூடிய பக்குவத்திற்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக இது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். அதனால ஸ்பெகுலேஷன் எப்பவுமே நம்ம பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன்ல இருக்கிறவங்களால உண்மையை கண்டறிய முடியாது. பகவான் குறையுடைய நமது புலனிற்கு அப்பாற்பட்டவர். அதாவது இஸ் எபோவ் ஆல். இந்த குறையுடைய புலன்களுடைய நமக்கு மேலே இருப்பவர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு இன்னொரு நாமம் அதோக்ஷதா. சோ நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது கோலோகா சார்ட்ல அதோக்ஷதாவும் நம்ம பார்த்தோம். சோ அங்கே ஈசானா, அதாவது எட்டர்னல் அசோசியேட்ஸ்ல எப்படி கஜானனா துர்கை எல்லாம் பார்த்தோமே, ஈசானா என்பவர் நம்ம சிவபெருமான் என்பதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த மாதிரி எல்லா அசோசியேஷன் அங்க எல்லாமே நித்தியமானவை. வைகுண்டத்தில் இருப்பவர் அனைத்துமே பகவானால் சிருஷ்டிக்கப்பட்டது. அவருடைய விரிவங்கங்கள், அவருடைய க்ளோஸ் அசோசியேட்ஸ் இல்லையா? சோ இந்த மாதிரி நிலையில் இருப்பவர்கள் தான். ஆனால் அவர் அங்க இருக்கக்கூடிய அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் நாம இந்த இடத்துல பௌதிகத்துல காண்கின்றோம். சோ அதனுடைய பிரதிபிம்பமாக தான் இங்க காண்கின்றோம். ஆனால் இங்கே கீழான ஆற்றலால் அனைத்துமே செயல்படுத்தப்படுகின்றது. ஆனால் இது எப்பொழுதுமே நிரந்தரமற்ற நிலைதான். எப்பொழுதுமே மாற்றத்திற்கு உட்பட்டக்கூடிய அந்த நிலைதான், டெம்பரவரி தான் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். குறையுடைய புலன்களை கொண்ட பௌதிக தத்துவாதிக மேதைகளை பகவானை பற்றி கற்பனை கண்டிப்பாக அவங்களால செய்யவே முடியாது. அவரை பற்றிய அறிவும் இத்தகைய திமிர்பிடித்த தத்துவ மேதைகள் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறார்கள்? அதாவது கிணற்று தவளையுடன் ஒப்பிடப்பட்டுள்ளனர். பிரம்மாண்டமான பசிபிக் சமுத்திரத்தை இல்லையா, ஒரு சமுத்திரத்தினுடைய நீர் அளவு ஒரு தவளையால கண்டிப்பாக கற்பனை செய்தும் பார்க்க முடியாது. அது போலதான் வறண்ட தத்துவவாதிகளும் பகவானுடைய எல்லையற்ற ஆற்றல் மற்றும் அவருடைய ரூபத்தினை அவர்களால என்றைக்குமே கற்பனை செய்து பார்க்க முடியாது. அத்தகைய ஞானம் அவர்கள் அடைய பெறுவதும் கிடையாது. இறுதியில் அது உடல் வெடித்துதான் இறந்தது இல்லையா? உப்பச் செய்து நம்ம கண்டிப்பாக அதற்கு சமமாக ஆக்கவே முடியாது. அது மாதிரி தத்துவ மேதைகளுமே நம்ம ஒரு பட்டத்திற்கு ஆங்கிலத்தில் பிளவ் டிபார்ட்மெண்ட், அதாவது உழவர்களுடைய இலாக்கா, உழவு தொழில் செய்யக்கூடிய இலாக்கா என்றும் மற்றொரு அர்த்தம் உண்டு என்று இந்த இடத்துல பிரபுபாதர் அவர்கள் விளக்குகிறார். இது நெல் வயலை உழுபவர்களுக்குரிய ஒரு பட்டமாகும். சோ பிரபஞ்ச தோற்றத்தையும் அதற்கு பின்னால் உள்ள காரணத்தையும் அறிந்து கொள்ள முயலும் இந்த நெல் வயலுள்ள உழவர்களின் முயற்சியானது இல்லையா, அதாவது அஞ்ஞானம் என்பது இருக்கின்றது. சோ அதாவது நம்ம அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு பக்தியற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த நிலைதான் என்பதை நாம புரிந்து கொள்ள. சமுதிரத்தின் அளவை கணக்கிடும் ஒரு கிணற்றின் தவளையினுடைய முயற்சி போன்ற ஒப்பிடப்பட்டுள்ளது. பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டு பணியுடன் நடந்து கொள்ளும் ஒரு நபருக்கு மட்டுமே பகவானால் தம்மை வெளிப்படுத்தி கொள்ள முடியும். சோ யாருக்கு பகவான் தன்னை வெளிப்படுத்துகின்றார் என்றால் பகவானுடைய தூய பக்தி சேவை அன்பு தொண்டில் ஈடுபட்டு வருபவர்களுக்கு மட்டும்தான். அங்க எதுவுமே குவாலிபிகேஷன் கிடையாது. அன்பு தொண்டு புரிபவர் யாராயிருந்தாலும்
பகவான் அவருக்கு ஞானத்தை வழங்குகின்றார். அவரை பற்றிய ஞானத்தை அறிந்து கொள்வதற்கான மார்க்கத்தையும் அவர் வழங்குகின்றார். பிரபஞ்ச சிருஷ்டிக்குரிய மூலப்பொருட்களையும் பகுதி பொருட்களை ஆளும் தேவர்கள் பகவானின் வழிகாட்டுதலுக்காக அவரிடம் வேண்டினர் இல்லையா? போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூவேஷன் இது. சோ தேவர்களுடைய வழிபாடு இது. இவ்வாறாக பகவான் அர்ஜுனனின் வேண்டுகோளுக்கு இணங்க காட்டியருளிய தமது விஸ்வரூபத்தையும் தோற்றுவித்தார். அதாவது அர்ஜுனர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பகவானும் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளினார். யாருக்கு? அர்ஜுனருக்கு. சோ ஞானத்தை தரப்பில், பக்தியின் தரப்பில் செல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஞானம் தானாகவே பகவான் கண்டிப்பாக வழங்குவார். சோ அத்தகைய பகவத் ஞானத்தை கொண்டுதான் நம்மளால உண்மையை உணர முடியும். வெறுமனே நம்ம ஒரு ஏட்டுக்கல்வியிலோ இல்ல நம்முடைய கற்பனைக்கேற்றவாறு யூகங்களை அமைத்துக் கொண்டு பகவானுடைய ஆற்றல்களையும் அவருடைய ரூபத்தையும் நம்மளால என்றைக்குமே புரிந்து கொள்ள முடியாது. சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். சோ வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே.